Hi friends, இன்னைக்கு வீடியோல நம்ம வந்து ரெண்டு இன்டர்ன்ஷிப் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இன்டர்ன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கான இன்டர்ன்ஷிப். இந்த இன்டர்ன்ஷிப் உடைய டைம் பீரியட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 6 months இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம். ஸோ நீங்க வந்துட்டு இப்போதைக்கு வீட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க வந்து எந்த பிளேஸ்க்கு ரீலோகேட் ஆகணும்னா ஹைதராபாத் அப்படி இல்லைன்னா பெங்களூர் ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு நீங்க போயிட்டு ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் ஃபர்தரா. ஸோ இந்த பர்டிகுலர் இன்டர்ன்ஷிப் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, அதாவது இன்ஜினியரிங் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஸோ இப்போ இதுல வந்து கொடுத்துருக்கக்கூடிய எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வந்து பாத்தீங்க அப்படின்னா பிஇ பிடெக் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு நீங்க வந்து பாஸ் அவுட் ஆகக்கூடிய இயர் வந்து 2023 இருந்தா தான் உங்களால இந்த இன்டர்ன்ஷிப்க்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ கம்பல்சரி வந்து தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்க வந்து எஸ்பெஷலி வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்ல வந்து நீங்க படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த இன்டர்ன்ஷிப்க்கு அப்ளை பண்ணுங்க. உங்களுடைய சிஜிபிஏ 7 இருக்கணும் மினிமம். அது இல்லாம எந்த ஒரு அரியரும் இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு 6 months டைம் பீரியட்னால உங்களால வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து எப்படி கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணுறது அப்படிங்கிற நாலேஜ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இன்டர்ன்ஷிப்பில் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ இதில் ரெக்வயர்டு ஸ்கில்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அகாடமிக்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸில் பேசிக் நாலேஜ் இருக்கணும். அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய புது டெக்னாலஜி, சப்போஸ் வந்து இப்போ அவங்க மிஷின் லேர்னிங் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டெக்னாலஜியை கற்றுக்கிறதுக்கான ஸ்கில் உங்கள்கிட்ட இருந்தாலே போதும், நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணலாம். ஸோ எஸ்பெஷலி வந்து நீங்கள் டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக வந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ அதுதான் வந்து இந்த இன்டர்ன்ஷிப்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பர்டிகுலராக கொடுத்துருக்கக்கூடிய லாங்குவேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாவா, C++ ஆர் பைத்தான். ஸோ இதில் ஏதாவது ஒரு லாங்குவேஜில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா கோட் பண்ண தெரியும் அப்படின்னா ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். அது இல்லாமல் HTML வெப் டெக்னாலஜிஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஸோ அதுவும் வந்துட்டு உங்களுக்கு இந்த இன்டர்ன்ஷிப்பை வந்து ப்ரொசீட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கணும். அது இல்லாமல் வெப் டெக்னாலஜிஸ், அதுக்கப்புறம் டேட்டா பேஸ். ஸோ இதை பற்றின பேசிக் ஐடியா அண்ட் டேர்ம்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க ப்ராஜெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றப்ப உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஃபர்தரா லேர்ன் பண்றதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியா இருக்கும். ஸோ அப்படி தெரியல அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க இந்த பர்டிகுலர் ஃபீல்ட், அதாவது HTML, ஜாவா ஸ்கிரிப்ட், அதுக்கப்புறமேல ஜாவா ஸ்கிரிப்டோட ஃப்ரேம் ஒர்க்ஸ், அதாவது ஆங்குலர் இல்லை ரியாக்ட், இதோடைய பேசிக்ஸ் எல்லாமே வந்துட்டு நீங்க கத்துக்கோங்க. அது இல்லாம ஜாவால இருக்கக்கூடிய ஊப்ஸ் கான்செப்ட், ஸோ இதெல்லாம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே வந்து அப்ளை அப்படிங்கிற பட்டன் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணி உங்களுடைய ரெசியூமை நீங்கள் வந்து மேனுவலாக அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் ஆட்டோ ஃபில் வித் ரெசியூம் கூட நீங்கள் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட லிங்க்டின்ல வந்து டேரெக்டாக எல்லாமே லிங்க் ஆகிருக்கு ரெசியூம் அப்படின்னா ஸோ நீங்கள் லிங்க்டின் யூஸ் பண்ணி கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எது வேணுமோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம செகண்டாக பார்க்க போகிற இன்டர்ன்ஷிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேலார் அகாடமியோட டேலண்ட் அக்விசிஷன் இன்டர்ன்ஷிப். ஸோ ஸ்கேலார் அகாடமி பற்றி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்லி எஜுகேஷனல் பிளாட்ஃபார்ம்ஸ் ஃபார் ஆஃபீஸ் கோயிங் பீப்புள். ஸோ ஆஃபீஸில் வந்து வேலை பார்த்துட்டே படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பர்டிகுலர் அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்டன் ஸ்கூல் மாதிரி தான். உங்களுக்கு வந்துட்டு படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பே பண்ணுற மாதிரி EMI மாதிரி பேசிஸில் பே பண்ணுறது. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த பர்டிகுலர் எஜுகேஷனல் பிளாட்ஃபார்ம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த பிளாட்ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு பர்டிகுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லலை. ஸோ நீங்கள் வந்து BE, MBA இல்லை BSc, BCA இந்த மாதிரி எந்த ஃபீல்டு நீங்கள் படிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த இன்டர்ன்ஷிப்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ டேலண்ட் அக்விசிஷன் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக வந்து ஒரு மெம்பர் வந்து அவங்க பேட்ச்ல வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்ன பேசிக்கான இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் இருக்குதோ அது எல்லாமே வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுடைய ஒர்க். ஸோ ஸ்க்ரீனிங், இன்டர்வியூ, அதுக்கப்புறமேல அவங்கள்ட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்குறது. ஸோ அதுக்கப்புறமேலு வந்து இப்போ அவங்க வந்து பர்டிகுலர் பேட்ச் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்க ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக இவங்க வந்து 4 கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க.
மெயில் ஐடி, ஃபுல் நேம், கான்டாக்ட் நம்பர், இது 3 வந்து நீங்கள் ஃபில் பண்ணால் போதும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஸ்யூம் வந்து அப்டேட்டடாக வச்சு நீங்கள் இப்போ கரெக்டாக என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை வச்சே உங்களுக்குனால வந்துட்டு இப்போ என்னன்னா உங்களுக்கு கால் டைரெக்டாக பண்ணுவாங்க. இந்த டீட்டெயில்ஸை வச்சே வந்து அவங்க உங்களை ஃபர்ஸ்ட் உங்களோட ப்ரொஃபைலை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேலு நீங்கள் ஒரு ஃபோன் கால் இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்து மேபி மூவ் ஆகலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஒர்க் இருக்கு, எப்படி வந்து ப்ரொசீட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு டெக்னிக்கல் ஜாபும் கிடையாது. நீங்கள் புதுசாக வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் எல்லாமே தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எஸ்பெஷலி வந்து நீங்கள் ஹெச்ஆர் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு இது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹெச்ஆர் பண்ணக்கூடிய அதே சிமிலர் ஜாப்ஸ் தான் வந்து நீங்கள் இங்கே பண்ண போறீங்க. பட் ஆனால் வந்து உங்களுக்கு சேலரி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவுமே வராது. பட் ஆனால் மற்ற ஆக்டிவிட்டீஸ் ஹெச்ஆர் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்போர்டிங் ப்ராசஸ் எல்லாமே வந்துட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு உங்களுக்கு அதுக்கு இந்த இன்டர்ன்ஷிப் கரெக்டாக இருக்கும், எஸ்பெஷலி ஃபார் எம்பிஏ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அது இல்லாமல் மற்றவங்க வந்துட்டு எம்பிஏ படிக்க போறீங்க, இல்லை உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். அது எஸ்பெஷலி ஃபார் உமன் வந்துட்டு இது ஒரு சூப்பரான ஜாப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்லி நீங்கள் வந்து வீட்டில் இருந்து தான் வந்து பண்ண போறீங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது இன்னும் வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஓகே, ஸோ இந்த 2 இன்டர்ன்ஷிப்ஸ்க்கும் கண்டிப்பாக வந்து எல்லாரும் அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த இன்டர்ன்ஷிப்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிற எல்லாருக்கும் ஆல் தி பெஸ்ட்.